कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं तत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं। कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजङ्घ्रये नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणे नारायण नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं धीरयेत्। सन्मतां स्वकरकृष्ण पुण्यश्रवणकीर्तनक अटन् स्तोके भद्राणि विष्णोदि सुकृतः नक्षप्रायैः पत्रेषु नित्यं भागवत सेवया भगवते उत्तमे श्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तसत्त्विकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासरि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரணாம். மாதாஜி நம்ம இன்னைக்கு 21ல இருந்து பார்க்கணும் இல்லைங்களா? 9:21 माता जी करेक्ट இதுல எந்த சொல்லுங்க ஓகே, படிங்க மாதாஜி. ஓகே माता जी। हरे कृष्ण एतं भुक्त्वा सर्वलोकं विशालं क्षीणे पुण्ये मर्त्यलोकं विशन्ति ये एवं त्रिः धर्ममनुप्रपन्ना गतागतं कामकामा लभन्ते। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம லெவல் 2 கிளாஸ்ல வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடுக்கலையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இப்போ நம்ம ராஜவித்யா ராஜகுஹ்ய அப்படின்ற அந்த 9வது அத்தியாயத்தை பார்த்துட்டு இருக்கோம். ஆஹ் கற்கக்கூடிய கல்விகள்லயே உயர்ந்தது மற்றும் ரகசியமான ராஜ வித்யா, மிக ரகசியமான ஞானத்தை பகவான் இங்க சொல்லிட்டு இருக்கார். ஸோ இதுல பக்தி தொண்டு தான் மிகவும் உயர்ந்தது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சொர்க்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்துவிட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்கள் தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கின்றனர். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினையே அடைகின்றார்கள். நம்ம பாக்குறோம், கர்ம மேதிகள் அப்படின்னா தன்னுடைய புலனுகர்ச்சிக்காக செயல்களை செய்யக்கூடியவங்க. கர்ம யோகிகள் அப்படின்னாக்கா வேதத்துல சொன்னது போல தன்னுடைய செயல்களை செய்யக்கூடியவங்க. அப்படிப்பட்டவர்களுமே கூட பாத்தீங்கன்னா பந்தத்துக்கு ஆட்கொள்ளப்படுறாங்க. ஏன் அப்படின்னா, நான் பகவானுக்கு திருப்திப்படுத்துறதை விட்டுட்டு இன்னும் சுகமாக எப்படி இருக்கலாம் அப்படின்னு அந்த திருப்பி அந்த சுயநலத்தோட திங்க் பண்றதுனால அவங்க சாஸ்திரத்துல சொன்னப்பட்டபடி செய்தாலுமே கூட ஒரு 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 குறிப்பிட்ட தேவதேவர்களோட வழிபாடு செஞ்சு அவங்கள திருப்திப்படுத்தி அவங்க இருக்கக்கூடிய உலகத்துக்கு போறாங்க. சோ புண்ணியங்கள் செய்தாலும் கூட நமக்கு ஒரு கர்மத்தை செய்தா பாவம் புண்ணியம்னு 2 விதமான விளைவுகள் கிடைக்குது. புண்ணியம் செய்தா நம்ம என்ன பண்ணுவோம்? மேலுலகம் செல்கின்றோம். பூமிக்கு மேல 6 லோகங்கள் இருக்கு, கீழே 7 லோகங்கள் இருக்குன்னு பாக்குறோம். சோ பூமியை விட உயர்ந்த லோகங்களை சென்று அங்கேயும் போய் நம்ம என்ன பண்றோம்? அந்த புண்ணியங்கள் தீர்க்கிற வரைக்கும் நம்ம அங்க இன்பமயமாக இருந்து புண்ணியங்கள் தீர்ந்தவுடன் மீண்டும் இந்த பௌதிக லோகத்துக்கு வரும், இந்த மத்தியில இருக்கக்கூடிய பூலோகத்துக்கு வரும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த வேத தர்மத்தை புலனின்பத்திற்காக யார் பயன்படுத்துறாங்களோ அவங்களுமே பாத்தீங்கன்னா பிறப்பு இறப்பு அப்படின்றத அடைகின்றார்கள். அப்ப மீண்டும் நம்ம ஆஹ் இந்த ஆரம்பிக்க வேண்டியதா இருக்கு நம்மளுடைய செயல்களை. அதனாலதான் பக்தி தொண்டிற்கு அழிவு என்பதே கிடையாது. அது நிதர்சனமா பாக்குறோம். ஒரு சின்ன குழந்தை கூட ரொம்ப ஆர்வமாக பக்தி தொண்டுல ஈடுபடுது. நம்ம ஒரு வயதானதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு நிலைகள்ல நம்ம பாக்குறோம் பக்தி. இது ஏன் அப்படின்னாக்கா, பூர்வ ஜென்மத்துல அந்த குழந்தை நல்ல சிரேஷ்டமா பக்தி பண்ணதுனால அடுத்த ஜென்மத்துல பாத்தீங்கன்னா இந்த சிறு வயது முதலேயே அந்த ஞானம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பக்திக்கு அழிவு என்பதே கிடையாது. அதே பௌதிகமான செயல்கள் என்ன செய்தாலும் அதுல நமக்கு வீழ்ச்சி இருக்கு. நான் இப்ப
எனக்கு இப்போ ஒரு 5 lakhs என்னோட பேங்க் பேலன்ஸ் இருக்கு அப்படின்னா, நான் மரணத்தை தழுவினதுக்கு அப்புறம் மீண்டும் வேற ஒரு பிறவி எடுத்து வந்தா அது என்னோடதுன்னு நான் வந்து சொந்தம் கொள்ள முடியாது. அதே சமயத்துல பக்திக்கு அப்படி இல்ல. சின்ன சிறு வயதுல இருந்தே இந்த குழந்தைகள் வந்து தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்துறதையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ பக்தி தொண்டு மிகவும் உயர்ந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ என்னுடைய புலனின்பத்திற்காக நான் வேத சாஸ்திரத்துல உள்ளதையே நான் பயன்படுத்தினாலும் கூட, இந்த பிறப்பு, இறப்பு சுழற்சியில நாம பந்தப்படுறோம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 22வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. अनन्या चिन्तयन्तो मां ये जना पर्युपासते तेषां नित्याभियुक्तानां योगक्षेमं वहाम्यहम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனா பகவானுடைய அந்த திவ்யமான ரூபத்துல எப்போதும் தியானம் செய்து கொண்டு அனன்ய பக்தி செய்றாங்க இல்லையா? கலப்படமற்ற பக்தி, எதையும் எதிர்பார்க்காத பக்தி பக்தி பண்றாங்களே, அதுவும் எப்படி பண்றாங்க? நித்தியமாக வழிபடுபவர்கள். எப்போதும் எதையும் எதிர்பார்க்காம எப்பவும் பகவானையே அவங்க வழிபாடு பண்றாங்க இல்லையா? அவங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை பகவானே கொடுக்கிறார். அவங்க வேற ஏன்னா அவங்களுக்கு முழுவதுமே பகவான் தான். அப்ப அவரே வந்து காத்து ரட்சிக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவங்க கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுத்தும் அவர் அருள் பாலிக்கின்றார். ஸோ ஏன்னா ஒரு தந்தைக்கு வந்து தெரியும் குழந்தைக்கு என்ன வேணும் அப்படின்றது இல்லையா? நம்ம போய் அவங்க கிட்ட போய் இது வேணும், அது வேணும்னு கேட்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. ஸோ இங்க கோபியர்கள் நம்ம பார்க்கிறோம். கோபியர்கள் வந்து பகவானிடத்த எதையும் அவங்க எதிர்பார்க்கல. அந்த ஒரு கதை கூட நமக்கு தெரியும் இல்லையா? நாரத ரிஷி வந்து பகவானுக்கு தலைவலிக்குதுன்னு சொன்ன உடனே அடுத்து இவங்க என்ன பண்றாங்க? தன்னுடைய பாத தூசுகள வந்து போட்டா பகவானுடைய தலைவலி மறையும் அப்படின்னு சொன்ன உடனே, அவர் வந்து ஜஸ்ட் செக் பண்றாரு. தான் தான் பெரிய உயர்ந்த பக்தன், எப்பொழுதும் பகவானுடைய ஸ்மரணத்திலேயே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அகங்காரம் வருது நாரத ரிஷிக்கு. பகவான் நம்மள பக்தர்கள வந்து ஆ உடனே அவர் காத்தருள்கின்றார். அந்த அகங்காரம் வரக்கூடாதுன்றதுக்காக அவர் என்ன பண்றார்? நாரத ரிஷி கிட்ட வந்து சொல்றார். ம் எனக்கு வந்து தலை வலிக்குது. அதுக்கு என்ன பண்றது? தூய பக்தர்களுடைய பாத தூசு எடுத்து தலையில போட்டோம்னா எனக்கு தலைவலி போயிடும்னோனே, உடனே அவர் என்ன பண்றார்? 3 லோகத்துக்கும் போறாரே தவிர்த்து, தன்னுடைய பாத தூசி வைக்கணும்னு அவருக்கு தோணவே இல்ல. எல்லா லோகத்துக்கும் போறார். எல்லாரும் பகவான பொழுதுண்டே இருக்கிறவங்க, அந்த தன்னுடைய பாத தூசிய கொடுக்க பயப்படுறாங்க. அவரே வந்து மூலம், அனைத்தின் மூலம், ஆதி மூலம் எல்லாவற்றையும் படைத்து காத்து, தனக்குள்ள அவ்வியக்தமாக ஒடுக்கி வைத்துக் கொண்டிருக்க அவருக்கு போய் எப்படி நம்மளோட இது வந்து ஒரு பெரிய அபராதம் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. ரொம்ப சோர்வாக திருப்பி கிருஷ்ணர்ட்ட போம்போது அவர் என்ன சொல்றார்? "நீ வந்து விருந்தாவனம் போனியோ?" அப்படிங்கிறார். உடனே, "இல்ல, நீ அங்க ஒரு தடவ ட்ரை பண்ணி பாருன்றார்." பிருந்தாவனம் போறார். கோபியர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு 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 தின்பண்டம் இருந்ததுன்னா, அத எப்படி எல்லாம் மொய்க்குமோ, அதுபோல எல்லா கோபியர்களும் நாரத ரிஷி கிட்ட வந்து, பகவான் எப்படி இருக்கார்? எப்படி இருக்கார்ன்னு எல்லாரும் அவர வந்து கேட்குறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, இந்த மாரி அவருக்கு தலை வலிக்குதுன்னு சொன்ன அடுத்த நிமிஷம், எல்லாரும் குதிச்சு குதிச்சு தன்னோட கால்ல இருக்க மண்ண எடுத்து மூட்டை மூட்டையா கட்டி வைக்கிறாங்க. இத எடுத்துன்னு போங்கன்னு. அவர் சொல்றாரு, "என்ன உங்களுக்கு ஏதாவது புரியுதா? இல்லையா? அவர் வந்து அனைத்து பிரபஞ்சத்தையும் காக்கக்கூடியவர். தன்னுடைய பாதத்த துளிய குடுத்தா, நமக்கு பாவம் வந்துராதா? நம்ம பெரிய நரகத்துக்கு போயிட மாட்டோமான்னு?" உடனே அவங்க சொல்றாங்க, "பகவானுடைய தலைவலி போறதுக்காக நான் நரகம் போகவும் தயார்" அப்படின்னு. அவங்க தனக்காக அப்படின்னு ஒண்ணும் தனக்கு அப்படின்ற வார்த்தையே இல்ல அவங்க கிட்ட. அவங்க எப்பொழுதும் வந்து அனன்ய பக்தி. எதையும் எதிர்பார்க்காமல், களங்கமற்ற எப்பொழுதும் பகவானையே நினைச்சுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்கள பகவான் காத்து ரட்சிக்க மாட்டாரா என்ன? ஸோ அவர் என்ன சொல்றார்? அவங்களுக்கு அந்த தூய பக்தர்களுக்கு எப்போதும் என்னுடைய திவ்ய ரூபத்தின் மேல தியானம் பண்ணிட்டு இருக்காங்களே, எதையும் எதிர்பார்க்காம எப்பொழுதும் பக்தி தொண்டு பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கொடுத்தும், அவர்களிடத்தில் என்ன இருக்கின்றவோ அதை அருள் பாலித்தும் செய்கின்றேன் அப்படின்றார் பகவான். ஸோ, ஆம் பரிபூரண பாதுகாப்பு பகவானிடத்துல இருந்து நமக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னாக்கா, பர்யுபாசத்தே எப்போதும் கிருஷ்ணரே வணங்குறதுனால. நித்யாபியுக்தானாம் எப்போதும் பிரத்யேகமான பக்தி நிலையில் நிலை பெற்றிருக்குது. அதுல ஒரு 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 சின்ன ம சலனம் கூட இல்ல. சிந்தன்யதோ சிந்தனயதோ எப்பவும் அவர பத்தியே சிந்தனை பண்ணிட்டு இருக்கு. தியானிச்சுட்டு இருக்குது. கிருஷ்ணனுடைய சங்கத்தை விரும்பி பகவான் தானே அவர்களிடம் இல்லாததை தருகின்றார். அவர்களிடம் உள்ளதையும் காப்புகின்றார். நம்ம கிட்ட என்ன இருக்கோ, பௌதிகமான விஷயத்த கூட என்ன நமக்கு தேவையோ அது கண்டிப்பா அவர் செய்வார். ஸோ, ஆ கருணைமயமான பகவான் நம்மகிட்ட இல்லாததை அ கொடுத்தும், இருப்பதை காத்தும் அருள் பாலிக்கின்றார் அப்படின்றத பார்க்கலாம். 23வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
येऽप्यन्य देवता भक्ता यजन्ते श्रद्धयान्विताः तेऽपि मामेव कौन्तेय यजन्त्य विधिपूर्वकम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மற்ற தேவர்கள் நம்பிக்கையோட வழிபடுறாங்களே அந்த வழிபாடும் உண்மையில் என்னை வந்துதான் சேருகின்றது அப்படின்னு சொல்றார். ஆனா அது தவறான வழிபாடு அப்படிங்கிற. நமக்கு ஒரு நமக்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா நம்ம என்ன பண்றோம்? வாய் வழியா எடுத்து வயிற்றுக்கு உணவு போகுது. கண் மூலமா நம்ம சாப்பிட முடியுமா? இல்ல மற்ற கைகள் மூலமாக சாப்பிட முடியுமான்னா இல்ல. ஸோ பகவான் தான் ஆதி மூலம் அப்படின்னு தெரிஞ்சுச்சு. அவரிடத்துல இருந்து தான் எல்லாமே வந்திருக்குன்னு தெரிஞ்சுச்சுன்னா, அப்போ அவரை தானே வழிபாடு செய்யணும். ஆனா அந்த தேவர்களோட வழிபாடு எதுக்கு இருக்கு? அத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இன்ஸ்டன்ட்டா எனக்கு உடனே ஒரு பலன் வேணும் அப்படின்னாக்கா, நம்ம அந்த வழிபாடு பண்றோம். அப்படி வழிபாடு செய்வதன் மூலமாக என்னுடைய செயல் நிவர்த்தி ஆகின்றதுன்னா, அதற்கு நம்பிக்கை கொடுப்பதும் பகவான். அவர்கள் மூலமாக நான் நினைக்கிறத, பிரார்த்திக்கிறத நான் நிவர்த்தி பண்ணி குடுக்கறதும் பகவான். அதுதான் இங்க சொல்றார். மத்த தேவர்கள நம்பிக்கையோட வழிபடுறாங்களே, அதுவும் என்னை மட்டுமே அவங்க வழிபடுறாங்க. ஆனா அது தேவையற்றது. தவறான வழிபாடு அப்படின்றத சொல்றார். பக்குவமற்ற வழிபாடு அப்படின்னு. 24வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हम हि सर्वयज्ञानां भोक्ता च प्रभुरेव च न तु माम् अभिजानन्ति तत्त्वेता न च्यवन्ति ते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ பகவானே வந்து யக்ஞபதி அப்படின்னு வந்து பார்க்குறோம். யக்ஞேஸ்வரர் அப்படின்னு பார்க்குறோம். எல்லா யாகங்களோட தலைவனையும் அதை அனுபவிக்கக்கூடியதும் பகவான் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இந்த உண்மையான தெய்வீக இயற்கையை உணராதவர்கள் வீழ்ச்சி அடைகின்றார்கள். இந்த ஞானம் இல்லாதவங்க வீழ்ச்சி அடைகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவிதி பூர்வகம் அவரே வந்து ஆம், அனைத்து யக்ஞங்களுடைய தலைவர் பிளஸ் அதை அனுபவிப்பாளர் அப்படின்றத புரியாதவங்க வந்து தவறான வழிமுறைகள் இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். நாம் எந்த ஒரு செயல் செய்தாலும் அது பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக இருக்க வேண்டுமே தவிர்த்து நம்முடைய புலன்களை திருப்திப்படுத்துவதற்காக இருக்கக்கூடாது. அதுதான் வந்து உன்னதமான மனித நாகரீகம் அப்படின்றத வந்து கிருஷ்ணன் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. 25வது பதம் மாதாஜி. यान्ति देवव्रता देवान् पितॄन् यान्ति पितृव्रताः भूतानि यान्ति भूतेज्य यान्ति मध्यानि यान्ति मध्याजिनोऽपि माम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேவர்களை வழிபடுறவங்க தேவர்கள் இருக்கக்கூடிய லோகங்கள் போடுறாங்க. முன்னோர்களை வழிபடக்கூடியவங்க முன்னோர்கள் இடத்துல இருக்கக்கூடிய இடங்களுக்கு போறாங்க. பூதங்களை வழிபடக்கூடியவங்க பூதங்களிடையே பிறப்பின்றார்கள். என்னை வழிபடுபவர்கள் என்னுடனே வாழ்கின்றார்கள். ரொம்ப அற்புதமானது. அதனாலதான் இது ராஜ வித்யா ராஜகுஹ்யா. நம்ம கற்க வேண்டியது என்ன? எப்படி நான் பகவானை திருப்திப்படுத்தணும்ன்றதை நம்ம இங்க பார்க்கிறோம். என்ன வழிபாடு செய்கின்றோமோ அந்த வழிபாட்டுக்குரிய தளத்தை நாம் அடைகின்றோம். தேவர்களை வழிபாடு பண்ணோம்னா அந்த உயர்ந்த லோகங்களுக்கு சொர்க்க லோகங்களுக்கு போறோம். ஆனா இதுக்கு முன்னாடிதான் பார்த்தோம். எந்த லோகம் போனாலும் பிரம்மலோகமே சென்றாலுமே கூட நம்மளுடைய புண்ணிய பலன்கள் தீர்ந்ததுக்கு அப்புறம் மீண்டும் இந்த பௌதீக லோகத்துல வந்திருக்கும். சோ அதனால இப்ப அவர் பகவானுடைய அதீதமான கருணை பக்தர்களோட சங்கத்துல பக்தி நம்ம செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னாக்கா நம்மளுடைய பூர்வ ஜென்ம பலன். அதை நம்ம விடாம அப்படியே பிடித்துக் கொள்ள வேண்டும். முன்னோர்களை வழிபடும் போது பித்ருகள் இருக்கக்கூடிய பித்ருலோகம் போறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பூதங்களை வழிபட்டா இந்த கீழ் உலகம் போறது நம்ம பார்க்கிறோம். ஸ்ரீமத் பாகவதத்துல 5வது ஸ்கந்தத்துல கடைசி 2 அத்தியாயங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய அந்த நரக லோகங்களோட டிஸ்கிரிப்ஷன் சொல்லப்பட்டிருக்கு. 28 விதமான நரக லோகங்கள் இருக்காம். என்னென்ன பாவங்கள் செய்கின்றோமோ அதற்கு ஏற்றாற் போல நமக்கு பிறப்பு இருக்கு அப்படின்னு. அதெல்லாம் நம்ம படிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு இந்த மனித சமுதாயம் வந்து ஓய்வு பெற்றுவிடும். தவறான விஷயங்கள்ல அவங்க யாரும் ஈடுபட மாட்டாங்க. அதனால பூதங்களை வழிபடுறவங்க அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு போறாங்க. பகவானே கதின்னு இருக்கவங்க பகவான் எங்க இருக்காரோ அங்க போய் அவங்களுக்கு பக்தி தொண்டு செய்யறாங்க. சரி நாம ஏன் அங்க போகணும்? ஏன்னா அது வந்து அதுதான் நித்தியமான லோகம். அங்க வந்து அழிவுன்றதே கிடையாது. நமக்கு எந்த விதமான துன்பங்களும் கிடையாது. அவரை திருப்திப்படுத்துறதுக்கு உண்டான செயல்களை மட்டுமே நாம செய்கின்றோம். அப்ப கிருஷ்ணரை வழிபாடு செய்யும்போது கிருஷ்ணர் இருக்கக்கூடிய அந்த கோலோக விருந்தாவனத்துக்கு நாம செல்ல முடியும்ன்றத பாக்குறோம். 26வது பதம் எப்படி வழிபாடு பண்றதுன்றத சொல்றாரு இப்ப. पत्रं पुष्पं फलं तोयं यो मे भक्त्या प्रयच्छति तत् अहं उपकृतम् अश्नामि प्रियतात्मनः. हरे ஹரே कृष्ण. கிருஷ்ண மாதாஜி. எப்படி நம்ம அவர்கிட்ட வழிபடணும்? அவரை நம்ம கிட்ட ஒரு பெரிய ஃபீஸ்ட் விருந்தெல்லாம் எதிர்பார்க்கல. அன்போட பக்தியோட ஒருவன் எனக்கு ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். ஸோ பக்தியோட பகவானுக்கு
அன்போடையும் நம்மளால என்ன முடியுமோ அதை கொடுத்தா போதும். சுதாமா வந்து என்ன பண்ணார்? அவர்கிட்ட எதுவுமே கிடையாது. அவருடைய மனைவி பக்கத்து வீட்ல இருக்கவங்க கிட்ட ஒரு கொஞ்சம் அவல் வாங்கிட்டு வந்து குடுத்தாங்க. அதுவும் தன்னுடைய கிழிந்து போன அந்த அந்த துண்டுல அவர் வந்து முடிஞ்சு எடுத்துட்டு போறாரு. போற வழியெல்லாம் பகவான நெனச்சுட்டே போறாரு. அவர் எனக்கு வந்து செல்வம் வேணுன்றதுக்கு நோக்கி அவர் போகவே இல்ல. எப்பொழுதும் பகவானை நினைச்சுக்கிட்டு அந்த லீலைகளிலேயே அவர் மூழ்கி போறார். போற வழியெல்லாம் அவருக்கு நெறைய கஷ்டங்கள். இருந்தாலும் அவர் என்ன பண்றார்? பகவான தவிர்த்து வேற எதையும் அவன நான் எப்படி திருப்திப்படுத்துறது? அவன பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். அவர பார்க்கறதுக்காகவே நான் போறேன்னு. பகவான் ஒரு ஒரு பிடி அவளையும் நம்ம வந்து இப்ப யாராவது இப்ப அதுவும் இந்த கோவிட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம ரொம்ப டிஸ்டன்ஸ் மெயின்டெயின் பண்றோம். ஒரு அழுக்கு துணி அதுல அவர் வந்து அவ்வளவு தூரத்துல இருந்து கொண்டு வந்திருக்கார். எனக்காக நீ எதுவுமே எடுத்துட்டு வரலையான்னு சொல்லிட்டு உடனே கிருஷ்ணர் என்ன பண்றார்? ஒரு ஒரு பிடியா எடுத்து வாயில போடுறார். எப்படி சாத்தியம் இது? அ ஸோ அ நம்மளுடைய நம்மளுடைய சிந்தனைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் பகவான். மிகவும் உன்னதமானவர். அப்பழுக்கற்றவர் அப்படின்றத பார்க்கிறோம். ரொம்ப கருணை வாய்ந்தவர். பக்தவத்சலன். அவர் அத ஒரு ஒரு பிடி போட போட சுதாமாவுடைய அனைத்து கஷ்டங்களும் அங்க நீங்கி விடுகின்றது. பெரிய அரண்மனை வந்துருச்சு. அவங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா செல்வங்களும் வந்துருச்சு. பகவான் இதுக்கு முந்தின ஸ்லோகத்துல சொன்னார் இல்லையா? என்னுடைய பக்தனுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்தும், எது இருக்கின்றதோ அதை ஆ அருள் பாலிக்கின்றேன் அப்படின்னு சொல்றார். அவரிடத்துல தூய பக்தி இருந்தது. அதே பக்தி அருள் பாலிக்கின்றார். என்ன தேவைப்படுகின்றது அங்க? பொருள் தேவைப்படுகின்றது. அதையும் கொடுத்து அருள் பாலிக்கின்றார். அதுவும் அளவோட. ஸோ அதனால பகவான் வந்து நம்மகிட்ட பெரிய விருந்தெல்லாம் எதிர்பார்க்கல. நம்ம பிரசாதம் அவருக்கு வந்து வைக்கிறோம், நைவேத்தியம் பண்றோம் அப்படின்னா, அது நம்மளுடைய புலன்கள தூய்மைப்படுத்துறதுக்காக அவருக்கு காட்டிட்டு நம்ம தான் அத வந்து அனுபவிக்கிறோம் இல்லையா? ஸோ அன்போட, பக்தியோட அவருக்கு வந்து ஒரு இலை குடுத்தாலும், அதாவது துளசி இலையோ, ஒரு பூ நம்மளால என்ன முடியுமோ அது, ஒரு பழம் அல்லது நீர் எதுவுமே இல்லப்பா, ஒரு நீர் குடுத்தா கூட அதை அவர் ஏற்றுக்கொள்கிறார். என்ன ஒரு சௌலபியம்! எவ்வளவு ஒரு எளிமையாக இருக்கார் பகவான்றத பார்க்கணும். ஆனாலும் நமக்கு தான் வந்து அவர பிரார்த்தனை பண்ணக்கூடிய பிராப்தம் இல்லாம நம்ம என்ன பண்றோம்? உழண்டு கொண்டு இருக்கின்றோம் இந்த லோகத்துல, பௌதிக லோகத்துல. இல்லையா? ஸோ நம்ம கோவிலுக்குலாம் போகும்போது சும்மா போகக்கூடாது. ஒரு வீட்டுக்கு போறோம் அப்படின்னாக்கா, விருந்தினரா போறோம் அப்படின்னாக்கா, அவங்களுக்கு என்ன பிடிக்குன்றத நம்ம பார்த்து, பார்த்து வாங்கிட்டு போறோம். உண்மையான அன்பு இருந்தா நம்ம அதுதான் பண்ணுவோம். அதுபோல எப்ப அவர வழிபாடு பண்றதுக்கு கோவில் போனாலும், ஏதாவது நம்மளால முடிஞ்சத எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அவர் நம்மகிட்ட எதிர்பார்ப்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அந்த அன்பையும், பக்தியை மட்டுமே வந்து பகவான் எதிர்பார்க்கின்றார். ஸோ பகவானை அடைவதற்கு என்ன ஒரு தகுதி அப்படின்னாக்கா, அந்த அன்பும், பக்தியும் மட்டும்தான். அத நம்ம குடுக்க முடியுமே! இல்லையா? பக்தி எளிதானதும் மற்றும் கிருஷ்ணரை அணுக ஒரே வழி. அதனால தான் இந்த மத்தியில இருக்கக்கூடிய இந்த 6 அத்தியாயங்களும் பக்திய ரொம்ப உன்னதமாக சொல்லுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். கிருஷ்ணர் அன்பை ஏற்றுக்கொள்கின்றார். அர்ப்பணிப்பு என்பது அதை வெளிப்படுத்தும் ஒரு வழிமுறை. அவ்வளவுதான். நம்மகிட்ட இருக்கக்கூடிய அன்பு தான் அவர் பார்க்கிறார். அத நான் எப்படி அ அ எப்படி வெளிப்படுத்துறேன்றது ஒரு அர்ப்பணிப்பு. அது வந்து ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு வழிமுறை மட்டும் தான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இங்க வந்து இந்த பழ வியாபாரி வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா என்ன பண்றாங்க, கிருஷ்ணர பார்த்தோனே அவங்களுக்கு ரொம்ப ஆசை. ஆக்சுவலா அங்க இருக்கவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருப்பாங்க. உன்னோட பொருள் கஷ்டம்லாம் தீரணும் அப்டின்னாக்கா, அங்க ஒரு கிருஷ்ணர் இருக்காரு இல்லையா? அவர போய் பார்த்தாலே போதும் உன்னோட கஷ்டம்லாம் தீந்துரும்னு. ஆனா, இங்க போன உடனே கிருஷ்ணர் கேட்ட உடனே இவங்க சொல்றாங்க, "எனக்கு ஏதாவது குடு நீ நெல்மணி எடுத்துட்டு வான்னா" அந்த பிஞ்சு குழந்தை தன்னோட குட்டி கையில என்ன இருக்குமோ அந்த நெல்மணிய செதறி செதறி கொண்டு வந்து குடுக்குறார். பார்த்தா ஒரே ஒரு நெல்மணி தான் இருக்கு. ஆனாலும் இவங்க என்ன பண்றாங்க, அவர்கிட்ட வம்பு பண்றதுக்காக என்ன பண்றாங்க, சரி பரவால்ல இத எடுத்துட்டு போப்பான்னு பழங்கள்லாம் குடுக்குறாங்க. அந்த கூடைய எடுத்துட்டு அவங்க வரும்போது பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர பார்த்ததுலயே அவங்களுக்கு எல்லாம் திருப்தி ஆயிடுச்சு. கொஞ்ச தூரம் வந்தோனே பார்த்தா, அந்த கூடையில இருந்த ஒரே ஒரு நெல்மணி பார்த்தா, விலை உயர்ந்த கற்களும், வைடூரியங்களும், அத்தனை உயர்ந்த நகைகள்லாம் அந்த கூடையில இருக்கு. ஆனா, எப்ப பகவான பார்த்துட்டோமோ, நமக்கு வந்து பௌதீகத்து மேல இச்சை இருக்காது. அவங்க என்ன பண்றாங்க? "கிருஷ்ணா, இது எனக்கு தேவையில்லை. உன்ன நான் பார்த்துட்டேன் இல்லையா? அதே எனக்கு வந்து திருப்தி" அப்படின்னு சொல்லிட்டு, யமுனை நதிக்கரையிலேயே அத தூக்கி வீசி எறிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வந்து யாருமே பிருந்தாவனத்தில பார்க்கல அப்படின்றது தான் வந்து கதை. ஸோ இங்க வந்து என்ன பண்றோம் அப்படின்னாக்கா, பகவான் இடத்துல நம்ம முழுமையாக அர்ப்பணிக்கும்போது, நமக்கு என்ன தேவைன்றது பகவானுக்கு தெரியுமோ அதை கொடுக்கின்றார். ஸோ அவர் வந்து அன்பை தான் எதிர்பார்க்கின்றாரே தவிர்த்து, அதை அதை வெளிக்காட்டக்கூடிய வழிமுறை தான் அர்ப்பணிப்பு. அதுக்காக அவர் பெரிய இதெல்லாம் எதிர்பார்க்கல. கிருஷ்ணர் வந்து ஆத்மராமர், தன்னிறைவு பெற்றவர். அவருக்கு வந்து ஏதாவது வேணும்ன்றது கிடையாது. கிருஷ்ணரிடம் கிருஷ்ணருக்கு யாரிடமிருந்தும் எதுவும் தேவையில்லை. இருந்தாலும் அவர் என்ன பண்றார், தன்னோட பக்தர்களோட அர்ப்பணிப்ப ஏற்றுக்கொள்கின்றார். இதுதான் வந்து அன்பு பரிமாற்றம். நம்ம வந்து
படிக்கும்போது பார்ப்போம். அவருக்கு என்னது இது 11,108 மனைவிகளா அப்படின்னு. ஆனா அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ராம அவதாரத்துல ஸ்ரீராமர் வந்து சீதாம்மா மேல வைத்திருக்கக்கூடிய அந்த உன்னதமான அன்ப பார்த்து மயங்கி போறாங்க. எல்லாரும் எல்லா ரிஷிகளும் மோகித்து போறாங்க அவர்கிட்ட. அப்போ பக்தவத்சலன் அல்லவா பகவான். உடனே அத புரிஞ்சுன்னு அவர் சொல்றாரு, "இந்த அவதாரத்துல நான் ஏகபத்தினி விரதன். அடுத்த அவதாரத்துல உங்க எல்லாரையும் நான் ஆட்கொள்வேன்" அப்படின்னு சொல்லிட்டு, அத்தனை ரிஷிகளும் அடுத்த அவதாரத்தில் அவங்க வந்து ஆம், ஆம், அந்த ஒரு அரசன் அசுரனால அவங்க வந்து சிறை வைக்கப்பட, பகவான் வந்து அவங்கள வந்து விடுதலை செய்ய, அத்தனை பேரும் பகவான் இடத்துல நீங்க என்ன எங்களை இவர்கிட்டயே விட்டுருக்கலாமே. இந்த சமுதாயத்துல ஒரு பெண் வந்து ஒருத்தர் வீட்ல இருந்துட்டு போனாலே கஷ்டம். இந்த இந்த அசுரன் எங்களை எத்தனை வருடங்கள் வந்து சிறைப்படுத்தி வச்சிருக்கான். நாங்க இனி வெளியில போய் என்ன பண்றது? சரி இப்ப என்ன பண்ணணும்? நீங்க தான் என்னை வந்து விடுதலை பண்ணணும்னு சொன்னீங்க. நான் வந்தாச்சு. உங்கள விடுதலை பண்ணியாச்சு. அசுரன கொன்றாச்சு. இன்னும் என்ன பண்ணணும்? நீங்களே எங்களை வந்து திருமணம் செய்து கொள்ளுங்கன்னு சொல்றாரு. அத்தனை பேரையும் வந்து பகவான் ஏற்றுக்கொள்கின்றார். அத்தனை பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு ராணிய எப்படி பார்க்கிறாரோ, அதுபோல அத்தனை பேருக்கும் அரண்மனைகள வைத்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து 10 குழந்தைகள் அப்படின்றத பார்க்கிறோம். ஸோ பகவான் வந்து தன்னிறைவு பெற்றவர். அவர் ஆத்மராமர். அவர இது பண்ணணுன்றது தேவையில்ல. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா, ஆம் நம்மளுடைய இவரு அபிமன்யு அபிமன்யு நாட் அபிமன்யு பரீட்சித் மகாராஜா. பரீட்சித் மகாராஜர் உத்தரையோட வயிற்றுல கருவுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா, துரியோதனுடைய நண்பனான அஸ்வத்தாமன் ஒரு பெரிய பிரம்மாஸ்திரத்தை ஏந்தி விடுறாரு. அது வந்து அந்த கர்ப்பப்பைக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைய வந்து கொல்லக்கூடியது. பகவான் இருந்தாலும் என்ன பண்றாரு, உள்ள போய் அந்த குழந்தைய காப்பாத்துறாரு. குழந்தை வெளியில வரும்போது பார்த்தீங்கன்னா, அதுதான் பரீட்சித் அப்படின்னாக்கா, நான் உள்ள இருக்கும்போது என்ன ஒருத்தர் வந்து அந்த அந்த கட்டை விரல் சைஸ்ல ஒருத்தர் வந்து என்ன ஃபுல்லா காப்பாத்தினாரே, அவர் யாருன்னு அந்த குழந்தை பரீட்சித்து பரீட்சித்து பார்க்குதாம் எல்லாரையும். அதனால அவருக்கு பேரு வந்து பரீட்சித் அப்படின்றதையும் ஒரு கதை உண்டு. உடனே அவர் என்ன பண்றார், குழந்தைய வெளியில வரும்போது பார்த்தீங்கன்னா, கரிக்கட்டையா வருது. அப்போ ஒரு அசரீரி கேக்குது. யாரு வந்து பிரம்மச்சரியத்தை மேற்கொண்டுள்ளார்களோ, அவங்களுடைய ஸ்பரிசம் படும்போது இந்த குழந்தை வந்து உயிர் பெறும் அப்படின்னு. ஒருத்தர் கூட அந்த குழந்தைய முன் வந்து டச் பண்ண வரல. யாரும் அந்த குழந்தைய தொடல. பகவான் வந்து சொல்றார், "நான் பிரம்மச்சரியத்தை எடுத்தது உண்மையாக இருந்ததுன்னா, இந்த குழந்தை உயிர் பெறட்டும்ன்ட்டு அந்த குழந்தைய தொட்ட உடனே குழந்தை உயிர் பெறுகின்றது." இங்க நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னாக்கா, அவருக்கு 16,108 மனைவிகள் இருந்தாலும், இது வந்து எப்படி சாத்தியம் அப்படின்னாக்கா, அவர் கிரகஸ்த பிரம்மச்சரியத்தை வந்து கடைபிடித்துள்ளார். அந்த கிரகஸ்த வாழ்க்கையில இருந்தாலுமே கூட அவர் பற்றற்று வாழ்ந்திருக்கின்றார் அப்படின்றத நம்ம அங்க பார்க்கலாம். தர்ம சாஸ்திரப்படி கிரகஸ்தர்களுக்கும் வந்து அந்த பிரம்மச்சரிய விரதங்கள் இருக்கு. அதை வந்து அவர் ஃபாலோ பண்ணாருன்றத பார்க்கிறோம். ஸோ அவர் வந்து தன்னில் திருப்தி உற்றவர். அப்படி ஒரு உன்னதமானவர், அப்பழுக்கற்றவர். ஸோ அப்படிப்பட்டவருக்கு வந்து எதுவும் தேவையே கிடையாது. ஆனா அவர் என்ன இது பக்தர்கள் அன்போட என்ன குடுக்குறாங்களோ, அதை அப்படியே ஏற்றுக்கொள்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ கிருஷ்ணரிடம் அன்பு செலுத்துவன், அவர் எதை விரும்பினாலும் அதை அளிப்பான். ஆனால் அவர் விரும்பாத, கேட்காத பொருட்களை தவிர்ப்பான். அவருக்கு பிடிக்காத விஷயத்த நம்ம வைக்க மாட்டோம் அப்படின்றத பார்க்கிறோம். 27வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. यत् करोषि यत् अश्नासि यज्जुहोषि तदासि यत् तपस्यसि कौन्तेय तत्कुरुष्व मत् अर्पणम् हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதர். இப்ப எதை அது எப்படியெல்லாம் நம்ம கிட்ட இருக்கிறத கொடுக்க முடியுமோ, அவருக்கு அர்ப்பணம் செய்ய முடியும்ன்றத சொல்றார். எவ்வளவு ஒரு எளிமையாக நமக்காக நம்ம நிலைக்கு இறங்கி பகவான் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றார். எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, நீ என்னெல்லாம் செய்றியோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, சாப்பிடுறியோ, எதையெல்லாம் உன்னால படைக்கப்படுதோ, எதெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களையெல்லாம் நீ செய்கின்றாயோ, அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. நம்ம செய்யக்கூடிய செயல்கள் ஏதாவது இந்த ஒரு விஷயத்துல வந்து வந்துரும். சோ அதை எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு அர்ப்பணம் செய்வதாக. ஒரு குடும்பத்தில் இருந்தாலுமே கூட, இப்படி ஒரு கணவன், மனைவி, குழந்தைகள் கிடைச்சது பகவான் எனக்கு கொடுத்தது, அருள்பாலித்தது. சோ அதுல என்னுடைய நிலைமை என்ன? என் நிலை என்ன? அதை எப்படி நாம வந்து கிருஷ்ண பக்தியில எடுத்துக்கொண்டு செல்லணும்? பகவானை மையமாக வைத்து நம்முடைய செயல்கள் இருக்கும்போது, அங்க கர்ம பந்தத்துக்குன்னு வாய்ப்புகளே கிடையாது. சோ நம்ம என்ன செயல் செய்தாலும், அதை வந்து பகவானுக்கு அர்ப்பணமாக செய்ய வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கின்றோம். ஸோ சததம், நித்தியம் மற்றும் அனன்ய பக்தியை பின்பற்ற முடியல அப்படின்னா, அவங்களுக்கு இந்த செயல் செயல் செய்யப்படும். நித்தியமாக எப்பவும் அந்த எதையும் எதிர்பார்க்காத செயல்களை எனக்கெல்லாம் பண்ண முடியல. கோபியர்கள மாதிரி என்னால உயர்ந்த நிலையில இருக்க முடியலன்னா, அடுத்த சான்ஸ் குடுக்குறார். சரி. அப்ப நீ என்ன சாப்பிடுறியோ, என்ன செயல்களை செய்கின்றையோ, அதை எனக்காக செய் அப்படின்றத அவர் சொல்றார். 28வது பதம் மாதாஜி.
Yes, Mataji. शुभाशुभफलैरेवं मोक्षिते कर्मबन्धनः सन्न्यासयोगयुक्तात्मा विमुक्तो माम् उपश्यति. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த மாதிரி கர்ம பந்தங்கள்ல இருந்து அவங்க விடுபடும் போது எப்படி நம்ம இப்ப பார்த்தோம், என்ன செயல் செய்தாலும் அதை அவருக்கு அர்ப்பணமாக செய்யும்போது அங்க பந்தம் என்பதே கிடையாது. அப்போ அதுல ஒரு எந்த செயல் செய்தாலும் ஒரு நல்லது தீயதுன்னு இருக்கு இல்லையா, புண்ணியம் பாவம் இருக்கு. ஆனா அது இது எனக்கு கிருஷ்ணர் கொடுத்தாரு நம்ம பண்றோம், இல்ல எனக்கு என்ன இது இருக்கு, நான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கருவி அப்படின்ற பாவத்துல நாம செய்யும்போது அதுல எனக்குன்னு புண்ணிய பாவ பலனுமே கிடையாது. ஏன்னா நான் கிருஷ்ண உணர்வுல தானே செய்றேன். அந்த விளைவின் மேல பற்று இல்ல இல்லையோ? அதனால இது வந்து ஒரு சந்நியாச நிலை. இந்த கொள்கையின் மூலம் மனதை எண்ணில் பதிய செய்வதால் நீ முக்தி பெற்று என்னிடமே வருவாய். ஏன்னா என்னோட செயல் எதையும் அங்க பற்றோட இல்ல. இது அனைத்தும் பகவான். எப்பவும் சர்வம் கிருஷ்ணமயமாக இருக்கும்போது அங்க அவங்களுக்கு எங்க பந்தப்படுறதோட வேலையே இல்லையே. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்க? முக்தி பெற்று பகவானையே அடைகின்றார்கள். உயர் வழிகாட்டுதலின்படி கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல் என்பது யுக்தா. யுக்த வைராக்யா. அந்த செயல்களை செய்து அதில் கிடைக்கக்கூடிய பலன்களை பகவானுக்கு அர்ப்பணம் செய்வது யுக்த வைராக்யா அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ அல்டிமேட்டா இங்க நம்ம என்ன பார்க்கிறோம்னா, தூய பக்தி தொண்டு அதோடைய நிலைகள் என்ன அப்படின்றத பார்க்கிறோம். தூய பக்தி தொண்டு நமது மனக்கண்ணாடியை தூய்மைப்படுத்துகின்றது. அடுத்தது வந்து ஆன்மீக விஞ்ஞானத்தில் படிப்படியான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ கிருஷ்ணரிடம் முழுமையான சரணாகதி அடையும் போது நாம இந்த பௌதீக பந்தத்தில் சம்சார சாகரத்திலிருந்து விடுதலை அடைகின்றோம் அப்படின்னு பார்க்கிறோம். 29வது பதம் அது. समोहं सर्वभूतेषु न मे तेष्योऽस्ति न प्रियः ये भजन्ति तु मां भक्त्या मयि ते तेषु चाप्यहम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் சொல்றார், நான் யாரிடையும் பொறாமை கொள்றது கிடையாது, பாரபட்சம் காட்டுறது கிடையாது. ஏன்னா அவர்கிட்ட இருந்து தான் எல்லாம் அனைத்துமே வருகின்றது. தேவர்களாக இருக்கட்டும், அசுரர்களாக இருக்கட்டும், எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் வருது. அப்ப அவருக்கு பாரபட்சம்ன்றதே கிடையாது. அனைவருக்கும் சமமானவர். ஆனாலும் பகவான் பக்தி தொண்டு பண்றவங்க கிட்ட ஒரு பாரபட்சம் காட்டுகின்றார் அப்படின்றத பார்க்கிறோம். யாரு அதிகமான அன்பு செலுத்துறாங்களோ அதை அப்படியே ரெசிப்ரோகேட் பண்றார். இப்ப கம்சன் வந்து பகவான வந்து மரணமயமாக அவர் பார்த்தாரு. அவரும் எப்பவும் பகவானுடைய ஸ்மரணத்திலேயே தான் இருந்தார். ஆனா மரண ரூபத்துல வந்து பகவான பார்த்தார். அப்ப அவருக்கு வந்து மரணத்தை கொடுத்தார் பகவான்றத பார்க்கலாம். பூத்தனாவுடைய வதம் பார்க்கிறோம். பூத்தனா முந்தைய பிறவில பலி சக்கரவர்த்தியோட தங்கையாக இருந்தாங்க. அப்போ இவர் வந்து வாமன அவதாரம் பூண்டு வரும்போது பாத்தீங்கன்னா, அந்த வாமன ரூபத்துல குழந்தை பருவத்துல அவங்கள பார்க்கும்போது அவ்வளவு ஒரு தேஜஸா இருக்காரு. அத பார்த்த உடனே பூத்தனா இவங்க பலி சக்கரவர்த்தியோட தங்கை நினைக்கிறாங்க, என்ன ஒரு அழகான குழந்தை இல்ல, எனக்கு இந்த மாதிரி ஒரு குழந்தை இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க வந்து அதுல அவரை வந்து தன்னுடைய குழந்தையாகவே அவங்க பாவிக்கிறாங்க. அடுத்தவர் வந்து தன்னுடைய அந்த 3 அடி மண்ணு கேட்கும்போது அவர் வந்து 3 லோகத்தையும் வந்து அளந்து விடுறாரு இல்லையா? அப்போ வந்து கடைசியாக இருக்கும்போது பலி சக்கரவர்த்தி வந்து தன்னுடைய தலை மேல அந்த கால் வைக்க சொல்றாரு. அவர் வந்து பாதாள லோகமே தள்ளப்பட்டார் அப்படின்றத பார்க்கிறோம். அத பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. யாருக்கு? பலி சக்கரவர்த்தியோட தங்கைக்கு. என்ன எத்தனை பிறவி எடுத்தாச்சும் உன்னை நான் கொல்லாம விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மனசுல வந்து ஒரு வஞ்சம் வருகின்றது. அதனுடைய பலன்தான் அவங்க வந்து ஸ்ரீ கிருஷ்ண அவதாரத்துல பூத்தனையாக வராங்க. அவங்க முதல்ல உள்ள வரும்போது பாத்தீங்கன்னா மகாலட்சுமியை விட ரொம்ப அழகாக இருந்தாங்களாம். அத்தனை பயங்கர அழகாக உள்ள ஒருத்தவங்க வராங்க. ஆனா உள்ளுக்குள்ள அந்த அசுரத்தன்மை இருக்கு. கொல்லணுன்றதுக்காக தான் அங்க அந்த அந்த விருந்தாவனத்துக்கே வராங்க. ஆனா அழகான பெண் போல வந்து பகவானை எடுத்து அவங்க என்ன பண்றாங்க? அந்த விஷம் கலந்த தாய்ப்பால் கொடுக்க அவங்க ட்ரை பண்றாங்க. பகவான் அந்த பாலை அருந்தும்போதே அவங்களுடைய உயிரையும் சேர்த்து எடுத்துடுறார். ஆத்மாவும் எடுத்துடுறார். அது மட்டுமல்ல, அவங்க என்ன பண்றாங்க? உயர்ந்த தாய் ஸ்தானத்தை பகவான் கொடுக்கின்றார். நாம அவரிடத்துல என்ன விதத்துல சரணாகதி பண்றோமோ, அதை அப்படியே பகவான் நமக்கு ரெசிப்ரோகேட் பண்றாருன்றத பார்க்கலாம். கம்சன் எப்பவும் பகவான ஸ்மரணம் பண்ணிட்டே இருந்தார். ஆனா என்னது? தவறாக அவரை எப்பவும் மரண ரூபத்திலே அவர் பார்த்துட்டு இருந்தார். அதனால அவருக்கு மரணம் கிடைத்தது. சிசுபாலன் எப்பவும் பகவான வந்து தூஷிச்சுக்கிட்டே இருந்தார், திட்டிட்டே இருந்தார். ஆனாலும் பகவான நினைச்சிட்டே இருந்தார். ஏன் அப்படின்னாக்கா, இவரால தான் எனக்கு மரணம் வரப்போகுது. அப்ப என்ன பண்ணுவார்? எங்க பார்த்தாலும் திட்ட ஆரம்பிச்சிடுறது. ஆனாலும் பகவான் என்ன பண்றாரு அவருக்கு? அத்தனை பேரும் அங்க அத்தனை பேரும் இருக்காங்க. கௌரவர்கள், பாண்டவர்கள், பீஷ்மர் போன்ற அத்தனை உயர்ந்த தர்மவான்கள் இருக்காங்க. அவங்க முன்னாடியே என்ன ஆகுது? சிசுபாலனுடைய
ஆத்மா வந்து பகவானுடைய பாத கமலத்துல நுழையிறத அவங்க பாக்குறாங்க. சோ இங்க வந்து பகவான் எப்படிப்பட்டவர்? பாரபட்சம் இல்லாதவர். இருந்தாலும் தன்னுடைய பக்தனுக்கு அவர் அருள் பாலிக்கிறது வேற விதமா இருக்கு. எல்லார்கிட்டயும் வந்து அன்போட எந்த ஒரு பாரபட்சம் இல்லாம பொறாமை இல்லாம இருக்கார். ஆனாலும் பக்தனுக்கு வந்து வேற மாதிரி அவர் அருள் பாலிக்கின்றார். இப்ப வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட அம்மா இருக்காங்க. நமக்கும் சாதம் போடுறா. யாராவது பிக்ஷாந்தேகின்ட்டு யாராவது பிக்ஷை கேட்டு வந்தா அவங்களுக்கும் சாதம் போடுறாங்க. 2 பேருக்கும் ஒரே செயல் தான் பண்றாங்க. ஆனா அவங்களுடைய பாவம் வந்து வேறுபடுது இல்லையா? என்னோட குழந்தைக்கு என்ன பிடிக்குமோ அது நல்லா சாப்பிடணும். அதுக்கு என்ன பிடிக்குமோன்ற அந்த பாவத்துல அவங்க பண்றாங்க. அப்போ அங்க வந்து பாத்தீங்கன்னா, பக்தர்களுக்கு பகவான் அப்படித்தான் அருள் பாலிக்கின்றார் அப்படின்றத நாம் பார்க்கிறோம். ஏன்னா நம்ம அவர்கிட்ட ரொம்ப பிரியமா நண்பனோட இருக்கோம். அதே மாதிரி அவரும் நம்மளோட அ அ நண்பனாக இருக்கார் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அவர் அனைத்தையும் படைத்து காத்து அழிக்கிறதுனால எல்லாவற்றையும் சமமாக பார்க்கிறார். ஒருவருக்கு அவருடைய கர்மம் மற்றும் ஆசையின் அடிப்படையிலேயே பலவிதமான உடல்கள் கிடைக்கின்றது. பக்தர்களிடம் எப்பொழுதும் அன்போடு இருக்கார் பகவான் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மழை மேகத்த போல பகவான். மழை மேகத்துக்கு வந்து ஏதாவது பாரபட்சம் இருக்கா என்ன? இந்த இடத்துல நெறைய மழை பெய்யணும், இங்க கொஞ்சமா பெய்யணும் அப்படி அல்ல அது. ஸோ அது எல்லா இடத்துலயும் எந்த ஒரு இதையும் பார்க்காம ஃபுல்லா அதுக்கு அதோட கருணைய காட்டுது. அதுபோல பகவானும். நாம எப்படி அவரிடத்துல சரணாகதி பண்றோமோ, அதே போலவே பகவான் வந்து நம்மளிடத்துல ஆ ரெசிப்ரோகேட் பண்றாருன்னு பார்க்கலாம். பரமபுருஷ பகவானை நாம சார்ந்திருப்பதை வந்து நம்ம வெளிப்படுத்தணும். அப்படியாக பகவானுடைய கருணையை பெற முடியும். ஸோ பகவானும் பக்தரும் எப்படி இருக்காங்கன்னா, வைரமும் தங்கமும் போல. கிருஷ்ணருக்கு சேவை செய்ய வேண்டும் என்று ஏற்றுக்கொள்ளும்போது நித்தியமாக ஜொலிக்கின்றார்கள். அந்த வைரம் தனியாக இருக்கிறத விட அந்த அந்த தங்கத்துக்கு மேல இருக்கும்போது அதோடைய அழகு வேறதான் 2த்துக்குமே. அதுபோல பக்தன் வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யும்போது மிகவும் உயர்ந்தவனாக கருதப்படுகின்றான். 30வது பதம் அது. चेत् सुदुराचारो भजते माम् अनन्यभाक् साधुर्येव स मन्तव्यः सम्यक् व्यवसितो हि सः हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ ஒருத்தவங்க ரொம்ப மோசமான செயல பண்ணாங்கன்னாலும் கூட, பக்தி தொண்டுல பிறழாம இருக்காங்க. எப்பவும் பக்தி தொண்டுல இருக்காங்க அப்படின்னாக்கா, அவங்கள வந்து சாதுவாகவே பார்க்கணும். ஏன்னா அவங்க வந்து அவங்க எடுத்த தீர்மானத்துல உறுதியாக இருக்காங்க. என்ன தீர்மானம் அது? பக்தி தொண்டுல ஒழுங்கா சிரேஷ்டமாக இருக்காங்க. அதனால அவங்கள வந்து சாதுவாகவே நாம பார்க்க வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கிருஷ்ணர் பக்குவமற்ற பக்தனை தூய்மைப்படுத்தி மோசமான செயல்கள மன்னிக்கின்றார் அப்படின்றத பார்க்கலாம். அவரிடம் சரணடைந்துள்ளதால் எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கிறோம். இந்திரனுடைய கதையாக இருக்கட்டும், அல்லது பிரம்மதேவருடைய கதையாக இருக்கட்டும். ஆ ஆ இந்திரன் வந்து என்ன பண்ணாரு அவரு? ஆ அந்த பிருந்தாவனத்துல எல்லாரும் அவருக்கு வந்து பூஜை பண்ணாதனால அவர் கோவப்பட்டு என்ன பண்றார்? வருணனை அழைத்து பயங்கர மழைய வந்து உருவாக்கினார். இருந்தாலும் பகவான் அவரை மன்னித்து ஏற்றுக்கொள்கின்றார். பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறவங்கள பகவான் ஏற்றுக்கொள்கின்றார். மோசமான செயல் ஜடசக்தியின் தொடர்பால் ஏற்படும் விபத்தாக இருக்கக்கூடியது. சோ தனது நற்குணத்தின் பாதையிலிருந்து எதிர்பாராமல் வீழ்ச்சி அடையும் பக்தன் மோசமானவனாக கருதப்படுவதே இல்லை அப்படின்றத பார்க்கிறோம். சோ அத்தகைய பக்தர்களுடன் தகுதி பிரத்யேகமாகவும் தளராமலும் கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்க வேண்டும். சோ நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து பகவானுடைய பக்தி தொண்டாக இருக்கணும் அப்படின்றத பார்க்கணும். சோ கைவிடுவதற்கு கடினமாக உள்ள என்னுடைய பாவ செயல்களுக்காக நான் நரகம் செல்வதாக இருந்தாலும் கிருஷ்ணருக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ள எனது வழிபாட்டை நான் விட மாட்டேன் அப்படின்னு உறுதியாக இருக்காங்க இல்லையா? சோ அந்த பக்தர்களை பகவான் எப்பொழுதும் ரட்சிக்கிறார். சோ யாரும் திவ்யமான பக்தி தொண்டில் இருக்கும் பக்தன் எல்லா விதமான மோசமான வழிகளிலும் செயல்படலாம்னு தவறா நம்ம நினைச்சுக்க கூடாது. சோ நம்மளுடைய உயர்ந்த பக்தர்களோட சங்கத்துல நாம என்ன பண்றோம்? நம்மள பிடிச்சிட்டு இருக்க அந்த கலங்கங்கள் எல்லாம் நம்மை விட்டு போயிடும் அப்படின்றத பாக்குறோம். 31வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. क्षिप्रं भवति धर्मात्मा शश्वत् निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्त प्रणश्यति हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ ரொம்ப வெகு விரைவில் தர்மாத்மாவாக மாறிடுவான். யாரு? அந்த மோசமான செயலை செய்தாலும் உறுதியாக பக்தி தொண்டு பண்றாங்களே அவங்க தர்மாத்மாவாக மாறி நித்தியமான அமைதியை அவர்கள் அடைகின்றார்கள். சோ எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. பகவான் சொல்றார். என்னுடைய பக்தன் எப்பொழுதும் அழிவதே கிடையாது அவனுக்கு அப்படின்றத எடுத்து சொல். அவரே சொல்லியிருக்கலாமே. ஏன் வந்து அர்ஜுனன் கிட்ட சொல்ல சொல்றார்? நம்ம பார்க்கிறோம். ஆஹ் க- உம் மகாபாரத போர்ல நான் வந்து ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு சொல்றார். ஆனா அவருடைய பக்தன் பீஷ்மதேவர் சொல்றார், உங்களை நான் அந்த கோலத்துல தான் பார்க்கணும்னு விருப்பப்படுறேன். உங்களை ஏந்த விடாமல் நான் வந்து கண்டிப்பா உங்களை ஆயுதம் ஏந்த வைப்பேன் அப்படிங்கிறார்.
சோ உடனே என்ன பண்றாரு? தன்னுடைய பக்தனை மகிழ்விப்பதற்காக நம்ம பார்க்கிறோம். நெறைய இதுல நீங்க பார்த்திருப்பீங்க. பீஷ்ம தேவர் வந்து வில்ல எடுத்துட்டு அவர்கிட்ட சரணாகதி பண்ற மாரி இருப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து ச தேரோட சக்கரத்த எடுத்துட்டு அவர அவர நோக்கி கோவமா போற மாரி இருக்கும். அர்ஜுனன் வந்து அவருடைய பாதத்த பிடிச்சுட்டு இருப்பார். இந்த இது நீங்க பார்த்திருப்பீங்க நெறைய இதுல. சோ அவர் சொன்ன வார்த்தைய அவர அவர் காப்பாத்துவாரா அப்படின்றது அவருக்கு டவுட். அதனால அவர் என்ன பண்றார், "அர்ஜுனா" அப்படின்னு சொல்றார். "குந்தின் மகனே" அப்படின்னு. "என்னுடைய பக்தனுக்கு அழிவு என்பதே இல்லைன்றதை உரக்க உரைப்பாயாக" அப்படின்னு சொல்றார். ஸோ, அ தன்னுடைய பக்தனுக்காக தன்னுடைய வாக்கையும் மீறக்கூடிய அவ்வளவு ஒரு உயர்ந்தவர் பகவான் அப்படின்றத இதோ இருக்கு பாருங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பிக்சர்ல பாருங்க. ஸோ பீஷ்ம தேவர் பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட சரணாகதி பண்ற பாவத்துல இருக்கார். ஸ்ரீ கிருஷ்ணர் தேரு சக்கரத்த எடுத்துட்டு அவர தாக்க போறாரு. ஏன் அப்டின்னா, இங்க எல்லாம் பக்தனுக்கும், பகவானுக்கும் போட்டா போட்டி நடக்குது. ஏன் அப்டின்னாக்கா, பீஷ்ம தேவர் வந்து ஸ்ரீ கிருஷ்ணர இந்த ரூபத்துல பார்க்கணும். அப்ப என்ன பண்றது? அவருடைய பக்தன சீண்டணும். அப்ப என்ன பண்றார்? வில்ல எய்து அர்ஜுனனை மூர்ச்சையாக செய்கின்றார். மயக்கப்படுத்துறார். அத பார்த்த உடனே அவருக்கு கிருஷ்ணருக்கு கோபம் வந்துருச்சு. நான் தான் தான் சொன்ன வாக்கை மறந்துடுறார். பக்தனுக்காக என்ன வேணாலும் வந்து அவரு செய்யக்கூடியவர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ கிருஷ்ணர் எப்படி அத்தகைய பாவப்பட்ட நபர்களிடமிருந்து வழிபாட்டை ஏற்றுக்கொள்வார்? தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக பற்பல சடங்குகள் செய்ய வேண்டியதே இல்லை. வெகு விரைவில் தூய்மையடைந்து தர்மாத்மாவாக அவங்க நிலை பெறுறாங்க. ஏன்னா பக்தி தொண்டுல சிரேஷ்டமாக இருக்கிறதுனால. ஸோ என்னுடைய பக்தன் அழிவதில்லை என்பதை தைரியமாக சொல்லு அப்படின்னு சொல்றார். ஸோ 9 வித பக்தி தொண்டில் ஈடுபடுவதே பிராயச்சித்தம். உண்மையாக அவன் ஆ பக்தி தொண்டு செய்யும்போது அதுலருந்து வெளில வரணும்னு நினைக்கிறான். பக்தி தொண்டின் பாதை எப்போதுமே நமக்கு வெற்றி அளிக்கும். ஆ ஸோ எனவே நாம மகாமந்திரத்தை ஜபிக்கணும். ஹரே கிருஷ்ண, ஹரே கிருஷ்ண, கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம, ராம ராம ஹரே ஹரே. அந்த ஒரு மந்திரம் மட்டும் தான் நம்மள வீழ்ச்சியிலிருந்து காக்கும்னு பார்க்கிறோம். 32வது பதம் மாதாஜி. व्यपाश्रित्य येऽपि स्युः पापयोनयः स्त्रियो वैश्यास्तथा शूद्राः तेऽपि यान्ति परां गतिम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். யாரெல்லாம் பகவானிடத்துல சரணடைவாங்கன்னு. ஸோ இங்க பக்தி தொண்டு பண்றவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து முக்தி குடுக்குறாரு பகவான். ஸோ பெண்கள் எதற்கு வந்து பெண்கள் வந்து இங்க சொல்லப்படுறாங்க. பெண்கள எளிதாக ஏமாற்றி விடலாம். ஏன்னா அந்த தாய்மைன்ற உணர்வு இருக்கிறதுனால. அப்படி எளிமையாக ஏமாற்றி விடுறதுனால இப்ப பகவான் தான் சொல்றாரு, தாழ்ந்த ஜட உலகம்னு சொல்றாரு. அதற்காக அது தாழ்ந்ததானா? இல்ல. ஏன்னா அனைத்துமே வந்து பகவானோட சம்பந்தப்பட்டது. அந்த உயர்ந்த லோகத்தை காட்டிலும் இதுல இருக்கக்கூடிய சக்திகள் வேறுபட்டது. இதுல நாம மீண்டும் மீண்டும் பிணைக்கப்படுகின்றோம். கட்டுண்டுக்கு ஆள்படுறோம். அதனால இது தாழ்ந்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இங்க பெண்கள் அப்டின்னா எல்லாருமே பகவானுடைய அம்சம். அப்ப அதுல உயர்வு, தாழ்வுன்ற பேச்சுக்கு இடமே கிடையாது. இங்க ஏன் சொல்லப்பட்டிருக்குன்னா, அவங்கள எளிதாக ஏமாற்றி விட முடியும். அன்ப சொல்லி, அந்த தாய்மைன்றது வந்து அவங்க நம்ம அதனால வல்னரபிள் அந்த குரூப். ஸோ வைஷ்யர்கள், சூத்ரர்கள் அப்படி இந்த எந்த கீழ் குலத்தை சார்ந்தவரா இதெல்லாம் வந்து வர்ணம். பகவானுடைய அங்கம் வர்ணம் அப்படின்னு பார்க்கிறோம். அதனால இதுல உயர்வு தாழ்வுன்றதெல்லாம் பார்க்க வேண்டாம். அந்த நிலைய வந்து நம்ம இங்க பார்க்கிறோம். ஸோ அப்படி யாரா இருந்தாலும் பகவானிடத்துல சரணடைறவங்க பரமகதியை அடைய முடியும்னு பார்க்கிறோம். 33வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. तस्मात् किं पुनर्ब्राह्मणा पुण्य भक्ता राजर्ष्यस्तदा अनित्यम् असुखं लोकम् इमं प्राप्य भजस्व माम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சிசுபாலன் எப்பவும் பகவான வந்து நிந்திச்சுக்கிட்டே இருந்தான். ஆனா சிசுபாலனும் எல்லார் முன்னாடியும் அவருடைய திருப்பாதத்துக்குள்ள அந்த ஜோதி வந்து ஐக்கியமாகுது, ஆத்மாவ ஐக்கியமாகுதுன்றத பார்க்கணும். அப்படி அத்தனை அசுரர்களுக்கே வந்து அவர் காருண்யமாக இருக்கும்போது, புண்ணியமான பிராமணர்கள், பக்தர்கள், புனிதமான அரசர்கள பத்திலாம் நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்கு. ஸோ துன்பம் வாய்ந்த அந்த தற்காலிக உலகை அடைந்த நீ எனது அன்பு தொண்டில் ஈடுபடுவாயாக. அவர் ஃபைனலா கன்க்ளூட் பண்றார். ஸோ இந்த உலகம் துக்காலயம் சாஸ்வதம்னு பார்த்தோம். ஸோ துன்பம் நிறைந்த அந்த தற்காலிகமான உலகை அடைந்த நீ என்ன பண்ணணும்? அன்பு தொண்டில், பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். யாரு வேண்டுமானாலும் பகவானே அடைய முடியும். ஏன்னா நம்ம எல்லாம் அங்கிருந்து வந்தோம். அவர்கிட்ட திருப்பி போணும். பக்திக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது. ஒண்ணே ஒண்ணு என்ன அன்புன்றது வேணும். ஸோ உயர்வு தாழ்வுன்ற பாகுபாடு பக்திக்கு கிடையாது. அநித்தியம் அசுகம் லோகம். பிறப்பு, மூப்பு, நோய், இறப்பு அதெல்லாம் இல்லாதது வந்து ஆன்மீக லோகம். அதனால நம்ம அங்க போகணும்னு பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. 34வது பதம் மாதாஜி. मना भवत्पत्तो मध्याजी मां नमस्कुरु मां ये वैश्यसि युक्तैवम् आत्मानं मत्परायणः. हरे कृष्ण.
அதனால ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ உன்னுடைய மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திக்கிறதுல ஈடுபடுத்து. என்னுடைய பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னில் வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய். இங்க அவர் சொல்லிட்டாரு இல்லையா? எனவே அன்பு தொண்டு புரிவாயாக. இந்த உலகத்தை விட்டு நீ அன்பு தொண்டு புரிவாயாகன்னு சொல்றார். ஸோ எப்படி வந்து அன்பு தொண்டு பண்ணணும் அப்படின்றத இங்க சொல்றார். எப்பவும் அவருடைய ஸ்மரணம். நமக்கு அதுக்கு தான் நவவித பக்தி தொண்டு. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், வந்தனம், அர்ச்சனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம்னு 9 விதமான பக்தி தொண்டு. ஏதோ ஒரு முறையில நம்ம சிரேஷ்டமாக இருந்தாலும் நம்ம வந்து பகவானை சென்றடைய முடியும். முதன்மையாக இருக்கிறது ஸ்ரவணம். ஸோ பகவானை பத்தி கேட்கிறதே நமக்கு வந்து பெரிய ஸ்ரவணம். ஸோ நமக்கு வந்து நம்மளுடைய டெம்பிள்ல காலையில இருந்து இரவு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல அத்தனை பக்தர்களோட சங்கம் இருக்கு. 12 லாங்குவேஜ்ல நம்மளுக்கு வந்து கிளாஸ் போயிட்டு இருக்கு. தமிழ்ல மட்டுமே இந்த L2 கிளாஸே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 லெவல்ல எடுக்கிறோம். 4 டைம்ல எடுக்கிறோம். ஸோ மேக்ஸிமம் நம்மளால முடிந்ததை பக்தர்கள் வந்து என்ன பண்ணணும்? உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஸோ எப்பொழுதும் நம்ம வந்து அவரை பத்தி சிந்திக்கணும். நம்ம மனசை வந்து அதுல ஈடுபடுத்தணும். அவருக்கு பக்தி செய்து தொண்டு செய்து பக்தனாக வேண்டும். அப்படி நாம அவரை பிரார்த்தனை பண்ணும்போது நம்ம என்ன பண்றோம்? அவரில் முழுமையாக லயித்து பகவானே வந்து அடைகின்றோம். நம்ம எப்பவுமே அவரே நினைச்சிட்டு இருக்கும்போது மரணம் எப்ப வேணா சம்பவிக்கும். அவரே நினைச்சிட்டு இருக்கிறதுனால அப்ப அவர் இருக்கக்கூடிய லோகமே செல்கின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ பகவத்கீதையோட சாரம் என்ன அப்படின்னாக்கா கிருஷ்ண பக்தி. கிருஷ்ண பக்தியை அடைவது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்படியாக 9வது அத்தியாயம் முடிவடைகின்றது. ஹரே கிருஷ்ணா. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். நித்தை கௌர பிரேமநந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கருத்துக்கள் கேள்விகள் இருந்தா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி மாதாஜி. பிரபுஜி ஏதாவது கருத்துக்கள் கேள்விகள் இருந்தா சொல்லலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி ஏகாதசி விரதம் இப்ப வேலைக்கு போகும்போது எப்படி மாதாஜி அதை கடைபிடிக்க முடியும்? ஏகாதசி விரதம் நாளைக்கு இல்லையா? ஆமா ஏகாதசி மாதாஜி. விரதம் அது ஏன் கடைபிடிக்க முடியாதுன்னு சொல்றீங்க? இல்ல மாதாஜி வேலைக்கு போறோம் மாதாஜி. வேலைக்கு போகும்போது இதை எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணி இருக்க முடியுமான்னு அதை கேட்கிறேன் மாதாஜி. பிரசாதம் எப்படி இருக்குன்னு பிரசாதம் தெரியுமா? எடுத்துக்கலாம்ல நீங்க. பிரசாதம் நமக்கு வந்து ம். சாபுதானா அந்த ஜவ்வரிசில இருக்கிறது இருக்கு. அதுக்கப்புறம் அந்த சரி சாம அந்த மாதாஜி. குட்டி குட்டியா இருக்குமே, அதுல ஆமா நீங்க வந்து மாதாஜி. பிரசாதம் பண்ணிக்கலாம். அதுல வந்து நீங்க சரி. உப்புமாவோ கிச்சடியோ அது பண்ணிக்கலாம். நான் அந்த ஓகே மாதாஜி. ஏகாதசி டைம்ல வந்து ஏன்னா நிறைய பேர் இப்ப ம். ம். 90% எல்லாருமே டயபெட்டிக்கா இருக்காங்க. ஹரே அப்போ நம்ம கிருஷ்ணா வந்து மாதாஜி. இருங்க பிரபு ஒரு நிமிஷம். அதனால ம். பழங்கள் எடுத்துக்கலாம், பால் ம். எடுத்துக்கலாம். நீங்க ம். அதுல செஞ்ச இத எடுத்துக்கலாம். அந்த சாமை அந்த இது இருக்கு இல்லையா? குட்டி குட்டியா ஒரு ம். ரைஸ் மாரி இருக்கும். அதுல நீங்க பண்ணிக்கலாம். சாபுதானா வடையில எடுத்துக்கலாம் நீங்க. அன்னைக்கு ஒரு நாள் ஆக்சுவலா நமக்கு வந்து சயின்டிஃபிக்காவுமே சொல்லப்படுது. ம். வாரத்துல ஒரு நாள் வந்து விரதம் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. நீங்க வந்து ஆம், அது பேர் என்ன? அ ஆயுஷ்லாம் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். ம். ஆயுஷ்ன்னு சொல்லுவாங்க. சித்தா சித்தா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆயுர்வேதம் அதுலலாம் பார்த்தீங்கன்னா, அதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அட்லீஸ்ட் ஒரு நாள் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா, உடம்புக்கு வந்து நம்ம ரெஸ்ட் குடுக்கறது நல்லது. 15 நாளுக்கு ஒரு முறை நம்ம இது பண்றது உத்தமம். என்னால முடியல, இல்ல எனக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, ஸ்கிப் பண்ண வேண்டாம். நீங்க ஆனா அதுக்கு வந்து ம். பழங்கள் எடுத்துக்கலாம், பால் ம். எடுத்துக்கலாம். அதையும் முடியல அப்படின்னாக்கா, இந்த இதுல நீங்க ரவ மாதிரியே இருக்கும் அது. அதுல ஆனா ரவ கிடையாது அது. அது சாமன்னு ம். சொல்லுவாங்க குட்டி குட்டியா. சோ அதுல ம். நீங்க பிரசாதம் இது பண்ணிக்கலாம். இது நிலத்துக்கு கீழ இருக்கக்கூடிய இதெல்லாம் நீங்க எடுத்துக்கலாம். கிழங்கு ஐட்டம் எடுத்துக்கலாம். வேர்க்கடலை எடுத்துக்கலாம். சோ அதெல்லாம் எடுத்துக்கலாம் பிரபு. சரிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ரூபாதர் வந்து நமக்கு வந்து உடலை வருத்தி எதையும் செய்யணும்னு அவர் சொல்லவே இல்ல. நீ இந்த ஓகே உடம்ப மாதாஜி. நல்லா வச்சுக்கணும். அதே சமயத்துல பக்தி நல்லா பண்ணணும். ஏகாதசி விரதம் இருக்கிறதோட நோக்கம் என்ன அப்படின்னா, ம். புலன்களை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம வந்து பிரயத்தனம் பண்றோம். எல்லாருமே சரி கிருஷ்ணா மாதாஜி. கான்ஷியஸ்னஸ் பிராக்டிஸ் தானே பண்றோம் இல்லையா? பயிற்சி ஆமா தான் மாதாஜி. பண்றோம். அந்த அதுதான் நாள்ல மாதாஜி. அதிகமான சாண்டிங் பண்ணணும். அதிகமாக சாஸ்திரம் படிக்கணும். நெறைய ம். பக்தர்களோட சங்கத்துல இருக்கணும். அப்போ நான் ம். ஆல்ரெடி ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன்னா, என்னால இதெல்லாம் பண்ண ம். முடியாது. சோ அதனால என்ன பண்றாரு, நம்ம அன்னைக்கு தான் நெறைய விதவிதமா பிரசாதம் சாப்பிடுவோம் டெம்பிள்லலாம். சோ அதனால 12 மணி வரைக்கும் அட்லீஸ்ட் எதுவும் சாப்பிடாம இருக்க முடிஞ்சது அப்படின்னா ஓகே. அப்படி முடியலன்னா ம். நீர் ஆகாரம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க இது பண்ணிக்கலாம். சோ நமக்கு அதுக்கு விலக்கு இருக்கு. நீங்க அதுக்கேத்த மாரி இது பண்ணிக்கலாம் பிரபு. ஓகே மாதாஜி. ஹரே ஆ, கிருஷ்ண மாதாஜி. இது யூடியூப் பக்தி யோகம் அந்த இதுலலாம் பாத்தீங்கன்னாலே இது உங்களுக்கு வந்து ஏகாதசியோட பிரசாதம் பாத்தீங்கன்னா நெறைய வகை வகையா வரும் பிரபு. நம்ம பண்ண முடியாது.
ஓகே மாதாஜி. ஓகே நாளைக்கு மாதாஜி. ஏகாதசி கூட. நன்றி பிரபு, ம், ஞாபகப்படுத்தினீங்க. ம், நாளைக்கு ஏகாதசி. முடிஞ்சா ம். ஃபாஸ்டிங் இருக்க பாருங்க. 25 மாலைகள் பண்றது மினிமம் ரொம்ப நல்லது. ஏகாதசி அப்ப நிறைய இது பண்றது நல்லது. அது பாருங்க சரிங்க எப்படி. மாதாஜி. பக்கத்துல கோவில் இருந்ததுன்னா நீங்க போங்க. இல்லைன்னா நம்மளோட மங்களார்த்தி கண்டிப்பா அட்டன் பண்ணுங்க. ஒரு 1/2 மணி நேரம் தான். காலையில ரொம்ப கஷ்டம் குளிக்கிறது ம். அதெல்லாம். ஜஸ்ட் எந்திரிச்சு பிரஷ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நீங்க மங்களார்த்தி பார்த்துட்டு மத்ததெல்லாம் நீங்க பண்றதுக்கு சரியா இருக்கும். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா பிரபு. பிரணாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபு, ஏதோ சொல்ல வந்தீங்க. கிருஷ்ணமூர்த்தி பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதே. ஒன்றும் இல்லை மாதே. இந்த பலகாரம் பண்ணிக்கலாம், ப்ளஸ் கிழங்குகள் சாப்பிடலாங்க. கரெக்ட். ஆ, ஏகாதசிக்கு இன்கேஸ் முடியலனாக்க ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. அந்த பலகாரம் கூட நமக்கு அந்த சொல்லப்பட்டிருக்கு அந்த இதுல செய்யறதுதான் சாப்பிடணும். ஓகே மாதாஜி, வேற ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் எதுனா இருக்குங்களா மாதாஜி? 9வது அத்தியாயம் வரைக்கும் நம்ம முடிச்சிட்டோம். எல்லாரும் லெவல் 2க்கு உண்டான குவிஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. அப்புறம் வந்து நமக்கு உங்களுக்கு தெரியும், காலையில இருந்து நமக்கு வந்து சாண்டிங் போயிட்டு இருக்கு. நம்மளோட தமிழ் தரணீஸ்வரி மாதாஜின்ட்டு ஒரு லிங்க் இருக்கு. அந்த லிங்க்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா காலையில இருந்து சாண்டிங் பண்றாங்க. ஸோ நீங்க வேணா அதுல ஜாயின் பண்ணிக்கலாம். டெம்பிள்லயும் வந்து சாண்டிங் பண்ண முடியும். டெம்பிள் லிங்க்கும் உங்ககிட்ட இருக்கு. ஸோ பாருங்க, உங்களுடைய சூழ்நிலை உங்களோட நிலைக்கு ஏத்தாது போல சாண்டிங் பண்ண முடியும்னா பண்ணுங்க. 5:30க்கு வந்து தமிழ் ஷார்ட் பாகவதம் கிளாஸ் இருக்கு. நித்தியம் பாகவத சேவையாம் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ தினமும் வந்து பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும், அவரை பத்தி படிக்கணும். பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் படிக்கணும். ஸோ அது தொடர்ந்து நமக்கு கிட்டத்தட்ட காலையில காலையில நீங்க 3 மணில இருந்து சாண்டிங்காக அந்த இது ஓப்பனா தான் இருக்கும் லிங்க். அதுல இருந்து 8:30 9 மணி வரைக்கும் நமக்கு வந்து தமிழ் லிங்க்ல வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். மங்களார்த்தி காலையில 4:30ல இருந்து அது கண்டினியூஸா இருக்கும். நம்ம 5:15 வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் அதுவும் நாளைக்கு ஏகாதசி முடிக்க ட்ரை பண்ணுங்க. எவ்வளவு தூரம் நிறைய சாண்டிங் பண்ண முடியும். பகவானுக்கு அர்ச்ச விக்கிரகம், அவருக்கு பக்தி தொண்டு பண்றது, அவரை பத்தி கேட்கறதே ஒரு பெரிய ஸ்ரவணம். ஸ்ரவணமே வந்து ஒரு பெரிய பக்தி தொண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாளைக்கு நிறைய பண்ண ஆரம்பிங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, உங்களோட குவிஸும் சைட் பை சைட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி, இப்போ வந்து 7.1 இந்த பகவத்கீதா வர்ஸ், 8.2 இந்த பகவத்கீதா வர்ஸ், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கு. ம். இன்னும் சரியா பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் நானு. நீங்க மட்டும் இல்ல, நான் எல்லாருமே அதே நிலையில தான் இருக்கோம். ஆனா நம்ம வந்து திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த கேட்க ஸ்மரணம் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா அது மனப்பாடம் ஆயிடும். சோ சரிங்க மாதாஜி. இப்ப நமக்கு அந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா? உங்களால முடிஞ்சதுன்னா ஒரு சின்ன சிட்ல எழுதி வச்சுக்கோங்க. சரிங்க எப்பெல்லாம் மாதாஜி. டைம் கிடைக்குதோ அதை பாத்துக்கோங்க. அதை நம்ம திருப்பி திருப்பி கேட்கும்போது நமக்கு வந்து அப்படியே அது மெமரைஸ் ஆயிடும் பிரபு. கவலைப்படாதீங்க, எல்லாருமே அதுலதான் இருக்கும். நம்ம முதல்ல சின்ன பிள்ளைல இருந்தே நம்ம படிச்சு பழக்கம் இல்லை இல்லையா? இப்பதான் நம்ம பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஆமா நம்ம மாதாஜி. எல்லாம் ஆண்ட்ரோகோகி, அதாவது அடல்ட் லேர்னிங் ஆண்ட்ரோகோகி. அதனால கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் ஒன்ஸ் நம்ம அதை கரெக்டா அதை பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் தினமும் ஏதாவது ஒரு ஸ்லோகம் நான் மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு நீங்க ஒரு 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 உறுதி எடுத்துக்கோங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்கும் ஒரு சின்ன பேப்பர்ல எழுதி வச்சுக்கலாம். நான் என்னோட டெம்பிள்ல வந்து பிரபுட்ட கேட்டேன், பிரபு மனப்பாடம் பண்றது கஷ்டமா இருக்கு. அவர் வந்து அவரோட டெக்னிக் சொன்னாரு. இந்த மாதிரி அவர் எங்கேயாவது எழுதி வச்சிருவாராம், கையிலயோ இல்ல எங்கேயோ எழுதி வச்சிருவாராம். எப்பெல்லாம் டைம் கிடைக்கோ அப்ப அதை எடுத்து பாக்குறது. அது போல என்ன வேலை செய்யறோம் அப்படின்னாலும் அப்ப வந்து அந்த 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 ஸ்லோகத்தை போட்டுட்டு நம்ம அதை கேட்டுட்டே கூட வேலை செய்யலாம். சில சமயம் நம்ம கிச்சன்ல இருப்போம், இல்ல மத்த வேலைகள் எல்லாம் பண்ணணும். அது அந்த டைம்ல கூட நம்ம வந்து மத்த விஷயங்கள் பார்க்கறதுக்கு பதிலா நம்ம வந்து ஸ்லோகத்தை கேட்டுட்டே வந்து நம்ம பிராக்டிஸ் பண்ணலாம். சோ சரிங்க மாதாஜி. பிராக்டிஸ் பண்ண பண்ண வந்துரும் பிரபு. பண்ணலாம். சரிங்க மாதாஜி. ஹரே மாதாஜி, கிருஷ்ணா. அப்புறம் ஒரு முக்கியமான கேள்வி. ம். இப்ப என்னுடைய ஆச்சாரியன் பார்த்தேன்னா, நான் சமாக்ஷணயம் பண்ணிட்டேன். ஓகே. அண்ணன் சுவாமிகள், திருச்சி. ம். இப்ப அவங்க சொல்றபடி நெறிமுறையில போறதா, இல்ல நீங்க சொல்ற நெறிமுறை நாமம் இட்டுக்கிறதுல சொல்றேன் நான். நீங்க ருத்ரன் பிரபுவா? யார் பேசுறீங்க? சுரேஷ் ப்ரோ, சுரேஷ் சுரேஷ் சுரேஷ். பிரபு. ஓகே ஓகே. பிரபு, நீங்க எந்த சம்பிரதாயம் ஃபாலோ பண்றீங்கன்றது தெளிவா இருந்துட்டு நீங்க அதுபடி ஃபாலோ பண்ணுங்க பிரபு. சரிங்க மாதாஜி, சரிங்க மாதாஜி. நீங்க ஆல்ரெடி ஒரு மார்க்கத்துல இருக்கீங்க, அது உங்களுக்கு திருப்தியா இருக்கு அப்படின்னா நீங்க அதுல போங்க. இல்ல நீங்க இது உங்களுக்கு திருப்தியா இருக்கு அப்படின்னாக்கா நான் இதுல எல்லாமே. இதுல கிருஷ்ணரை பத்தி நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். நான் கிருஷ்ணரை எல்லா நேரத்திலயும் கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். யாருக்கு கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன். நான் கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படி பண்ணலாமா, பண்ணக்கூடாதா?
தாராளமா பண்ணலாம். அவர பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன நமக்கு எந்த இதுவுமே கிடையாது. ஒரு சரிங்க வரையறையே மாதாஜி. கிடையாது. சரிங்க மாதாஜி. அதனால நீங்க நீங்க இதுல ஜாயின் பண்ணி இருக்கலாம். அது உங்களோட இது. நீங்க போக போக உங்களுக்கே அந்த உணர்வு வரும். எப்ப நீங்க ஸ்விட்ச் ஓவர் ஆகணும் அப்படின்னு உங்களுக்கே தோணும். அப்ப நீங்க பண்ணலாம். சரிங்க நான் மாதாஜி. நான் என்னோட இது நான் சொல்றேன். முன்ன வந்து ரொம்ப தீவிரமான சிவ சிவ வழிபாடு தான் ரொம்ப பண்ணிட்டு இருந்தோம். ஆனா பகவான் வந்து முதல் தரமான வைஷ்ணவர் இல்லையா? சிவபெருமான். சோ நமக்கு வந்து அவரே வந்து வழிகாட்டினார். திலகம் இது திருநீர் இது இல்லாம நம்ம இருக்கிறதே இல்ல. ஆனா தொடர்ந்து கிருஷ்ண பக்தியில இருக்க இருக்க அவரே நமக்கு வந்து இதுல வழிகாட்டுறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ சரிங்க மெயினா மாதாஜி. நம்ம வந்து பகவான பத்தி தெரிஞ்சுக்கணும். நீங்க எந்த மார்க்கத்துல இருக்கீங்களோ அதிலயே பாருங்க. உங்களுக்கு எப்ப தோணுதோ அப்ப நீங்க ஸ்விட்ச் ஓவர் ஆயிக்கலாம். சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ரொம்ப பிரபு. நன்றி மாதாஜி. நன்றி பிரபு. இது ஹரே ஒரு கிருஷ்ணா. இது ஒரு மிக குழப்பமா இருந்துச்சு எனக்கு. ஆ, ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஆனா இத மட்டும் விட்டுறாதீங்க. சாண்டிங் பண்றது. நமக்கு பிரபுபாத் ரொம்ப சிம்பிளா குடுத்திருக்காரு. ஆமா அவர் மாதாஜி. முதல்ல நமக்கு சொல்றது முதல் வேலை நம்ம என்ன பண்ணணும் பக்தியில அப்படின்னாக்கா, 16 மாலைகள் ஜெபம் பண்ணணும். வேற சரிங்க எதுவும் நீ பண்ண மாதாஜி. வேண்டாம். மத்த இதெல்லாம் அவர் சொல்றாரு. நீ அத பண்ணணும், அர்ச்ச விக்கிரக வழிபாடு அதெல்லாம் செகண்டரி. ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது வந்து பகவானுடைய நாம உச்சாடனம். பக்தி அந்த நாம உச்சாடனம் செய்ய செய்ய நமக்கு வந்து அந்த ஞானத்த குடுத்துருவாரு. அவர் எந்த பக்கம் போணும், என்ன ஆச்சாரியர்கள் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் அவர் குடுத்துருவாரு. ஹரே கிருஷ்ணா பிரபு. நன்றி பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நன்றி ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. நன்றி பிரபு. சாண்டிங் பண்ணுங்க. அதுதான் முக்கியம். வேற யாராவதுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. கேள்வி இல்லன்னா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். நாளைக்கு 10வது அத்தியாயம் ஆரம்பிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. நான் வைண்ட் அப் பண்றேன் மாதாஜி.